எல்லாத்துக்கும் கடிக்கி அங்கங்கே எறும்பு ஏறுது. எறும்புனா எறும்பு பொந்து இருக்குல்ல, கீழே இருந்து தொடக்கணும் வந்து கடிக்கி. அதான் ஒரு கவசம் மாட்டிட வேண்டியதுன்னு அடியில். அதான் கூட வச்சுக்க கவசம் மாட்டிட வேண்டியதான். ஏன்னாச்சுன்னா நம்மளுக்கு ஜாமானுக்கு ஒரு வாய் எப்படி கிண்டறி எப்படி கிடந்து இங்கே இருந்து என்ன போட்டு பேமஸ் நீ போடு மாட்டல நீ சித்த பேல மிலா என்னது சுண்ணாம்பா இருக்குன்னு நினைக்கிறேன். என்னதுல சுத்தத்தோட இருக்கு மாத்திரையா? மாத்திரை என்ன இப்போ பேப்பரை கொண்டாங்க படிக்க தூக்க மாத்திரை போல இருக்குது. அங்கே பின்னாடி படத்தை பாருங்க. பேயில போமா இந்த படத்தை எதுல ஒன்று மாட்டி விட்டுக்கா நீ எனக்கு. நீ தலைவரே இன்னைக்கு ஒரு மாத்திரை ரொம்ப நாளாக உள்ளது. அது என்ன மாத்திரை என்று தெரியவில்லை. அதை சாப்பிட்டு பார்த்து என்னுடைய பாத்திரை என்று சொல்லுங்கள். உயிரோடு இருந்தால் வீடியோ போடுங்க. மீண்டும் குறிப்பு, நீங்கள் செத்த பிறகு உங்களை கல்லறையில் பேப்பர் எய்டுன்னு என்று போடவா அல்ல செத்த பையில நாரப்பையிலும் போடுவா? உங்கள் பதில் எனக்கு ரொம்ப கடிக்கல. எனக்கு ரொம்பங்க இது ரொம்ப ரொம்ப கடிக்கல எனக்கு குண்டியில். இப்படிக்கு மினாலன் இந்த மாத்திரை வாயில கரைச்சி குடி. இந்த மாத்திரை வந்து நம்ம தெரியல நாய் கிடக்கல கொடுத்து இல்லை நாய் செத்து நாய் நல்லது இல்லை. இந்த மாத்திரை வந்து அது என்ன திரும்ப சொல்லிட்டேன்னா இந்த மாதிரி அதுக்குள்ள மாத்திரையா நீ கரைச்சி குடி. இத்தான் நீலாம் உனக்கு ஆடிட்டு கிடக்கும். உனக்கு என்ன என்னுடைய ஆதார் கார்டு வந்திருக்கியா? எங்க என்னுடைய ஆதார் கார்டு இருக்கு இல்லையே? ஆதார் எப்படி சொல்லுங்க. இந்திய அரசு ஜிபி முத்து பிறந்த நாள் 21/5/1970 ஆணு. அதுக்கப்புறம் ஆதார் கார்டு என்னது அப்படி இல்லைண்ணா முகவரி எண் 9 ஜாமான் தெரு காமவிரிப்பட்டி கொட்டையூரா. ஆமால ஆமாம். தலைவரே வணக்கம். மேலே போங்க பயன்படுத்திக்கொள்ளும் ஜாமான் நலமா எங்க போடவே இல்லையா? போட்டிருக்கனே நீ கொண்டா நீ வந்து பாருங்க என்ன பாருங்க போட்டிருக்கா ஜாமான் நலமா தலைவரே. தப்பா ஜாமான் கீச்சன் இருக்கு அதுக்கு எதாவது போட்டுருங்க பார்ப்போம். தவறாமல் ஜாமானுக்கு பூஜை செய்வோம். பூஜை போடுங்க தினமும். பூஜைக்கு வந்து இப்போ இனத்தை உடைக்க தேங்காய் பழம் பெரிய தடியாக கொண்டு உடைக்கிட்டா ஜாமத்து 10 ரூபா பார்த்துவோங்க. இல்லை என் ஜாமான் 10 ரூபா கிடைக்கல. அத்து தந்துட்டால என்ன மணி உனக்கு வேணுமா? எனக்கு ஆனந்த் கொடுங்க. ஆனந்த் வேணுமா? எனக்கு ஆனந்த் பைக்கில் கட்டி தொங்க ஒண்ணுமா? வணக்கம் தலைவரே, நான் உங்கள் மிகப்பெரிய ரசிகை. உங்கள் வீடியோக்களை தினந்தோறும் பார்ப்பேன், மிகவும் பிடிக்கும். நீங்கள் எப்பொழுதும் வளர்ந்து கொண்டே போவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. மேல்மேலும் டெய்லி எங்கே வளருதீங்க? மொத்தமே 5 அடி தான் இருக்குது. எங்கே வளருதீங்க? என்ன அவன் இங்கிலீஷில் போட்டிருக்கிய? நீ இப்படி இங்கிலீஷில் போட்டால் எனக்கு எப்படி படிக்க தெரியும்? நானே ஒரு தமிழ் குடிமகன். குடிமகனா? தமிழ் குடிமகன். குடிமகன் அதான் என்ன? அதான் குடிமகன். தமிழ் குடிமகன். தெரியாமல் இருந்தாலும் முழுமையாக படிக்கும். தெரியலன்னா நான் எப்படிலாம் படிக்கணா? இல்லை ரட்ரு இங்கிலீஷ் தெரியாமல் தான் முழுமையாக படிக்க ABCD எங்க அப்பந்தாடி போடி நாடி கணேசப்பேன். கவிதை சொல்ல போறாரு. சொல்லுங்க. எப்பா இருட்டறையில் முரட்டு வாயில குத்து. வாயில செத்த பேர தெரியாம இங்கிலீஷை போட்டு நீ படிங்க எப்படி படிக்க முடியும்? நான் ஒரு தமிழ் குடிமகன். எனக்கு தமிழை போடு. எனக்கு கொண்டா நல்லா இருக்குண்ணே. இருட்டறையில் முரட்டு குத்து முத்தலகி குத்து முத்தலையும் நல்லா இருக்கு. பாப்பா போட்டா தாப்பா, பாப்பா போட்டா தாப்பா, முத்தலகி போட்டா வரும் பாப்பா. 5-10 முத்தலகி வாயில குத்து. 5-10 முத்தலகி வாயில குத்து. வேற என்ன போட்டிருக்கு? இல்ல அவன் இங்கிலீஷ்ல வேற மாதிரி போட்டுக்கார. ஏதாவது செய் முத்தலகிய போட்டு செய்.
முத்தழகி உன்னை பார்க்க வரும்போது எனக்கு பிடிச்ச பூ போட்ட ஜட்டி வேண்டு வா. நடுவில் ஒரு கிழிச்சு வேண்டு வா. நான் போட்டு ஆடி டங்கி டங்கி நங்கி நங்கி திண்டா சுட்டு ஆடுறேன். ஓயமில்ல போதும்ல இல்லை போதும். அவன் சட்டியை போட்டான் கொட்டையை போட்டு கிடக்கான். சும்மா கொண்டனியா வண்டி தட்டி விட்டா தட்டி விடு முத்தழகி வாயில விடு. ये जवानी है दीवानी हट मेरी रानी रुक जाओ रानी देख जरा पीछे मुड़ के